வேர்ல்டுலே ஒன் ஆஃப் த ஃபாஸ்டஸ்ட் பைக் எதுன்னு தெரியுமா? அதுதான் டச் டொமேக்கோ. டச் அப்படின்ற ஃபேமஸ் கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இந்த பைக்கை உருவாக்குறாங்க. இந்த பைக் ஏன் உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் பைக்னா, இந்த பைக்குக்கு யூஸ் பண்ணிருக்க இன்ஜின் 10 சிலிண்டர் V10 என்ஜின் யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 8300 cc கொண்டது. இதோட டாப் ஸ்பீட் 650 km/h. இது உலகத்திலேயே அதிவேகத்தில் போகக்கூடிய கவாஸ்கி நிஞ்சா பைக்கை விட அதிகமானது. கவாஸ்கி நிஞ்சா பைக் 400 km/h வேகமா போகக்கூடியது. பட் டச் டொமேக்கோ இதை விட ஒரு மடங்கு அதிகமாவே வேகமா போகுது. இந்த பைக் 100 km ஸ்பீட வெறும் 1.5 செகண்ட்ஸ்ல கிராஸ் பண்ணுது. இந்த பைக்கோட விலை இந்திய மதிப்பில் 3.5 கோடியில இருந்து 4.5 கோடி வரைக்கும் மதிப்பிட்டிருக்காங்க. ஆனாலும் இந்த பைக்கை கஸ்டமர் மார்க்கெட்டுக்கு சேல் பண்றது இல்ல. பிகாஸ் இந்த பைக் டச் கம்பெனி அவங்களுடைய பிராண்ட் வேல்யூ அண்ட் பிராண்ட் ஐடென்டிஃபிகேஷனுக்காக பிரத்யேகமா எங்களால இந்த மாதிரியான வண்டியும் மேனுஃபேக்சர் பண்ண முடியும் அப்படின்றத ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி இந்த பைக்கை மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கீழ இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. And don't miss to subscribe SAR view.